வெல்கம் டு சக்தி கிராக்கர்ஸ். இன்னைக்கு நம்ம பாமும் சிங்கிள் சவுண்டர் கிராக்கர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாம்னாலே சவுண்ட்னாலே சக்தி கிராக்கர்ஸ் தான். வாங்க பாம் பார்க்கலாம். பாமில் அக்னி பாம் இருக்குது, டிஜிட்டல் பாம் இருக்குது, டிடிஹெச் பாம் இருக்குது, கமாண்டோ பாம் இருக்குது, டைகர் பாம் இருக்குது, டேங்கர் பாம் இருக்குது, கார்கில் பாம் இருக்குது, அதுக்கப்புறம் புல்லட் பாமும் இருக்குது. இப்போ சிங்கிள் சவுண்ட் கிராக்கர்ஸை பார்க்கலாம். இதில் ஃபைட்டர் இருக்குது, ஜல்லிக்கட்டு இருக்குது, பாகுபலி இருக்குது, எலஃபண்ட் இருக்குது, ஹல்க் இருக்குது, அதுக்கப்புறம் சோட்டா பீம் இருக்குது, கோல்டு லைன் இருக்குது, லக்ஷ்மி கிராக்கர்ஸ்லேயே லக்ஷ்மி வெடியே நிறைய வெரைட்டிஸும் இருக்குது. ஆங்கிரி பேர்ட் இருக்குது, பேண்டா இருக்குது, அப்பு இருக்குது, அதுக்கப்புறம் குருவி வெடியும் இருக்குது. இவங்க வாய் வலிக்கிற அளவுக்கு நிறைய டைப்ஸ் ஆஃப் கிராக்கர்ஸ் வச்சுருக்காங்கப்பா.